நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஏசியில் உள்ள டியூயல் கெப்பாசிட்டர் கனெக்ஷன் டயக்ராம் தான் பார்க்க போகிறோம். டியூயல் கெப்பாசிட்டர் வந்து கம்பைன் கெப்பாசிட்டர் இல்லை 3 பின் கெப்பாசிட்டர்னு சொல்லுவாங்க. இப்போ இப்போ டியூயல் கெப்பாசிட்டரோட இமேஜை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. டியூயல் கெப்பாசிட்டர்னால் வேற ஒன்றும் இல்லை, இந்த ஒரே கெப்பாசிட்டரை வச்சு ஏசியில் உள்ள கம்ப்ரஸரையும் ஃபேன் மோட்டரையும் நீங்கள் ரன் பண்ணலாம் ஒரே கெப்பாசிட்டர் வச்சு. அதனால தான் டியூயல் கெப்பாசிட்டர் இல்லைனா 3 பின் கெப்பாசிட்டர்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த கெப்பாசிட்டரில் 3 பின் இருக்கும். ஒரு பின்னில் வந்து சின்னு பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு பின்னில் வந்து ஹச் இல்லைன்னா ஹார்ம்னு டைப் இருக்கும். HARM அப்படின்னு பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்றில் வந்து ஃபேன்னு பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கெப்பாசிட்டரோட கனெக்ஷன் டயக்ராம் பார்த்துடலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இந்த ஒரே கெப்பாசிட்டரை வச்சு ஒரு ஃபேன் மோட்டரையும் ஒரு கம்ப்ரஸருக்கும் நம்ம ரன் பண்ணுற மாதிரி டயக்ராம் வந்து நம்ம போட போகிறோம். டயக்ராமில் வந்துட்டு நான் மேலே வந்து கம்ப்ரஸர் வரைஞ்சிருக்கேன். கீழே வந்து ஃபேனு, ஒரு கெப்பாசிட்டர். அந்த கெப்பாசிட்டரில் வந்து 3 டெர்மினல் வச்சுருக்கோம். ஒன்று வந்து சி, இன்னொன்று ஹச், இன்னொன்று எஃப். நம்ம இமேஜில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து டயக்ராம் வரைஞ்சிருக்கோம். இதுக்கு நான் கனெக்ஷன் கொடுக்க போகிறேன். மேலே வந்து ஃபேஸு, கீழே வந்து நியூட்ரலு, இது கீழே வந்து எர்த்து. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஃபேஸு கம்ப்ரஸரோட காமனில் கொடுத்துருக்கு. இதே ஃபேஸை ஃபேனோட காமன்லேயே நம்ம கொடுத்துட்டோம். நல்லா பார்த்துங்க. ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்து கம்ப்ரஸரோட காமன்லேயும், அதே ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்து ஃபேனோட காமன்லேயும் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா நான் இப்போ வந்து இப்போவே நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. இல்லைன்னா நான் அடுத்து ஃபுல் கனெக்ஷன் போட்டேன்னா கொஞ்சம் உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். ஃபேஸ் லைன் எடுத்துகிட்டு வந்து கம்ப்ரஸரோட காமன்லேயும் ஃபேனோட காமன்லேயும் கொடுத்துருக்கேன். ஏன்னா அடுத்து வந்து நம்ம இப்போ வந்து கம்ப்ரஸரோட ரன்னிங்கு ஸ்டார்டிங் வேரிங் கொடுக்கணும். அதே மாதிரி ஃபேனுக்கு ஸ்டார்டிங் ரன்னிங் கொடுக்கணும். அதை பார்க்கலாம். இப்போ வந்து நியூட்ரலில் வந்து கெப்பாசிட்டரோட இந்த சி டெர்மினல் இருக்குல்ல, அந்த சி டெர்மினலில் நம்ம கொடுத்துடணும் நியூட்ரலை. அந்த நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து சியில் நான் கொடுத்துருக்கேன். அதாவது கெப்பாசிட்டரோட 3 பின்னில் ஒரு பின்னு, அதில் வந்து சின்னு டைப் பண்ணியிருக்கோம். அந்த சியில் நம்ம இப்போ கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போ அந்த சியில் இருந்து வயர் எடுத்துகிட்டு வந்து, அதே வயர் எடுத்துகிட்டு வந்து நம்ம கம்ப்ரஸரோட ரன்னிங்கில் கொடுக்கணும். அதே சியிலேருந்து இன்னொரு வயர் எடுத்துகிட்டு ஃபேனோட ரன்னிங்க்கு ஒரு போர்டு கொடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து கெப்பாசிட்டரோட சியில் கொடுத்துருக்கேன். அந்த இதில் அவுட் எடுத்து அதே இதில் வந்து அந்த கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா 3 டெர்மினல் சொருகிற மாதிரி இருக்கும். அதில் இன்னொரு டெர்மினல் எடுத்து கம்ப்ரஸரோட ரன்னிங்க்கும், அதிலே இன்னொரு வயர் எடுத்துகிட்டு வந்து ஃபேனோட ரன்னிங்கும் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கம்ப்ரஸருக்கு வந்து ஸ்டார்டிங் கொடுக்கணும், ஃபேனுக்கு ஸ்டார்டிங் கொடுக்கணும். இதில் நல்லா பார்த்துங்க. இப்போ அந்த ஹச்ன்னு இருக்கும், அதாவது ஹார்ம்னு எழுதியிருக்கும். HARMனு எழுதியிருக்கும் கெப்பாசிட்டரில். அதிலிருந்து ஒரு வயர் எடுத்துகிட்டு வந்து எடுத்து நேராக நம்ம கம்ப்ரஸரோட ஸ்டார்டிங் கொடுத்துடணும். கெப்பாசிட்டியில் வந்து ஹார்ம்னு இருக்கும், அதிலிருந்து வயர் எடுத்துகிட்டு வந்து கம்ப்ரஸரோட ஸ்டார்டிங் கொடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ இந்த கெப்பாசிட்டியில் 3 பின் இருக்குதுல்ல, 3வது பின்னு இன்னொரு பின் என்ன இருக்குன்னா ஃபேன் இருக்கும்.
FAN ஃபேன் இருக்கும். அந்த ஃபேனில் ஒரு டெர்மினல் எடுத்துகிட்டு வந்து வயர் எடுத்துகிட்டு நம்ம ஃபேனோட ஸ்டார்டிங் கொடுத்தோம். இதுதாங்க நம்ம டியூல் கெப்பாசிட்டரோட கனெக்ஷன் டயக்ராமு. நான் முன்ன மாதிரி சொன்ன மாதிரி தான். இப்போ பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக குழப்பமா இருக்குது. ஃபுல்லாக நிறைய வயர் வந்துருச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்லிடுறேன். ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்து இப்போ கம்ப்ரஸரோட காமனுக்கும் ஃபேனோட காமனுக்கும் கொடுத்துருக்கேன். அப்புறம் நியூட்ரல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நியூட்ரல் எடுத்து கெப்பாசிட்டருக்கு நியூட்ரல் கொடுக்குறோம். அந்த சிக்கு வந்து ஜாயின் பண்ணி அதிலிருந்து ஒரு ஒயர் எடுத்துகிட்டு வந்து கம்ப்ரஸரோட ரன்னிங்கும் இன்னொரு ஒயர் எடுத்துகிட்டு வந்து ஃபேனோட ரன்னிங் கொடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற 2 டெர்மில் வந்து ஒன்று வந்து ஹார்மோன் இருக்கும், HARM ஹார்மோன் இருக்கும், இன்னொன்று வந்து ஃபேன் இருக்கும். இப்போ அடுத்து வந்து ஹார்மோன் இருக்குல்ல, அதில் ஒரு ஒயர் எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக வந்து கம்ப்ரஸரோட ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம 2 இதில் இப்போ முடிஞ்சிருச்சு. 3ஆவது வந்து ஒரே ஒரு ஒன்று பாக்கியிருக்கோம். அது வந்து அந்த இதில் அந்த கெப்பாசிட்டரோட இதில் வந்து ஃபேன் எழுதிருவோம். அந்த ஃபேனில் இருக்கிற ஒயர் எடுத்துகிட்டு வந்து நான் ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இதே மாதிரி இதுதான் கனெக்ஷனு, கெப்பாசிட்டரோட டியூல் கெப்பாசிட்டரோட கனெக்ஷனு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்